மூர்த்தி சிறிதா இருந்தாலும் அதோட கீர்த்தி பெரிதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. இவ்வளவு சிறியதா இருக்கிற அந்த பறவை ரஷ்யாவில இருந்து கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தூத்துக்குடி வந்திருக்குதுன்னா உங்களால நம்ப முடியுதா? நவம்பர் டிசம்பர் வாக்குல இந்தியாவுக்கு வந்துட்டு ஏப்ரல் மேல திரும்பி ரஷ்யாவுக்கு போயிடும். இந்த பறவையோட பேரு வுட் சாண்ட் பைப்பர். 5ல இருந்து 10 வருடங்கள் வரைக்கும் உயிர் வாழக்கூடிய இந்த பறவை தேங்கி இருக்கிற நீர்ல இருக்கிற பூச்சி புழுக்களை உண்டு வாழும். நம்ம ஊர்ல மழை நீர் தேங்கிறதுக்கு பஞ்சம் தேங்கி இருக்கிற மழை நீர்ல இருந்து தான் கொசுக்கள் உற்பத்தி ஆகி பல்வேறு நோய்கள் உண்டாகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆள் நடமாட்டம் குறைவா இருக்கிற நேரத்துல குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த மழை தண்ணீர்ல இருக்கிற பூச்சிகளையும் புழுக்களையும் கடகடன்னு பிடிச்சு சாப்பிடும். ஒவ்வொரு பக்கம் இந்த பறவையை பார்த்திருக்கீங்களா? இந்த பறவைக்கு தமிழ் பேர் ஏதாவது இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.